ஏய் எங்கடி ஸ்கூல்லேருந்து வந்து வீட்டுக்கு வர முள்ள கிளம்பிட்டு இருக்க? ஏண்டி அங்கிருந்தாண்டி வர, அங்கேயே போயிட்டு வர வேண்டியதாண்டி. வரும்போதே போயிட்டு வர வேண்டியதானே, ஸ்கூல்ல தானே வந்த. அது பஸ் இங்க இறக்கி விட்டாங்க, கடை அங்க இருக்கு. உன்னை இழுத்துட்டு போகாம என்னால எப்படி இருக்குங்களா? நட. ஏம்மா வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டியா? போ. ஏய் டீச்சரு, என்னென்ன வாங்கினேன்? ஓகே. அது ஸ்டிப் பாக்ஸ் 0.5 7. அதான் ஸ்மூத்தா இல்லை. அப்புறம் முக்கியமான ரெட் பென். ரைட்டு. அப்புறம் இது அதை விட முக்கியம் ஒயிட்னர். ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க, ஒயிட்னர் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்புறம் எனக்கு எது இருக்கு? ஹோம்ஒர்க் இருக்கா? ஹோம்ஒர்க். சரி போய் எழுதிப்போ. ஓகே.